ஐயோ, போகிற போக்க பார்த்தா இன்னைக்கு நைட்டு தாங்காடு போலையே, போன வருஷம் மாதிரியே இதே வேலையாக போச்சு. அர்ஜுன் அர்ஜுன், இன்னும் நேரத்தில் அது நிறைஞ்சிருயா. பார்க்கி பாதி நிறைஞ்சிருச்சு. ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் இருக்கிற ஏபி ஃபேமிலி எல்லாருமே வந்து கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஏன்னா ரெட் அலர்ட் விட்டுருக்குறாங்க இன்னைக்கு சென்னைக்கு. நாங்கள் வந்து இன்னும் 2 நாளைக்கா 3 நாளைக்கா 3 நாளைக்கா? ஆத்தாடி ஆத்தா. மேகி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா பால், தக்காளி, வெங்காயம் மட்டும் இல்ல. ஏன்பா போட்டுக்கலாம்? நேத்துல இருந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கடா, ஈவினிங்ல இருந்து எல்லாத்துலயும். இதுதான் ஒரு பிரச்சனை. என்னன்னா 3 நாள் ரெட் அலர்ட் அப்படின்னு சொன்னா கடையில இருக்கிறது மொத்தத்தையும் வலிச்சு வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? 6 நாளைக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் மற்றவங்களுக்குலாம் வந்துட்டு ஒரு 2 நாளைக்கு தேவையான பொருள் வந்து இந்த மாதிரி ஆட்களை தான் பிக் பாஸ்ல பிடிச்சி போடணும். அதாவது அத்தியாவசிய தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கணும். சும்மா வந்து எல்லாத்தையும் வாங்கி போடுவோம். ஒரு 3 நாள் 6 நாள் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னா, கொரோனாவா 1 வாரம்னு சொல்லிட்டு 1 மாசம் லீவ் விடுறதுக்கு மழை விடுற மாதிரி தெரியல மக்களே. நாங்க எனக்கு தெரிஞ்சு வரும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது, கம்மியா இருந்தது. இப்ப திரும்ப அதிகமாயிடுச்சு. எனக்கு தெரியும் நைட்ல இருந்து சல சத்தம் கேட்டுக்கிட்டே தான். ஏன்பா இந்த மாதிரி நேரத்துல நம்ம வந்து பேட்டரி லைட்டு, அப்புறம் வேற என்னப்பா இந்த பவர் பேங்க். ஏன் கேக்குறீங்க? பவர் பேங்க் அமேசான்ல போட்ட நேத்து வந்துருச்சு. பேட்டரி லைட் எல்லாம் போட்ட இன்னும் வரல. இன்னைக்கு தான் டெலிவரி வேற. இந்த மழையில எப்படி டெலிவரி பண்ணுவாங்கன்னு தெரியல. அதெல்லாம் 1 வாரத்துக்கு முன்னாடியே போடணும்பா. 1 வாரத்துக்கு முன்னாடி ரெட் அலர்ட்னு தெரியாதுல்ல. ஒரு 10:30 மணிக்கு தான் நானே எந்திரிச்சேன். பார்த்தா அர்ஜுன் எப்பயுமே எந்திரிச்சு இங்கிட்ட ஓடி ஆடி விளாண்டுட்டு இருப்பான் எங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்சு. இன்னைக்கு என்ன தலைவர் வந்து இப்படியே படுத்தே கிடந்தான் பாருங்க. நான் முழிச்சு பாக்குறேன், சடனா முழிக்கிறேன், உட்காந்துருக்கிறான் பக்கத்துல. அப்படியே எங்க பாத்துருக்கேன், எங்கடா பாக்குறான்னு திரும்பி பார்த்தா மின்னல் விட்டுது. ஜன்னலுக்கு உள்ள வந்து தெரியும் இல்லையா, அப்படியே லைட்டிங் மாதிரி தெரியும் இல்லையா. அதை பார்த்துட்டு இந்த அவன் ரியாக்ஷன் இப்படிதான்ப்பா. நான் தான் அர்ஜுன் வச்சுக்கோங்களேன். செம்ம காமெடியா இருந்துச்சு. அர்ஜுன, ஏன் மழை பெய்யுது? சாமி எல்லாம் குளிக்கிறாங்களா? சாமி என்ன பண்றாங்க? பாத்ரூம். ஓ, பாத்ரூம் போங்கங்கறியா? சாமி பாத்ரூம்ல போய் குளிக்க. சொல்லு அடுத்தது. கம் அகைன் another day சொல்லு. எப்படிதான் நீ கூப்பிடலாம் 3 நாள் மிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும் நசனசன்ட்டு. ஸோ மக்களே, டைம் வந்து இப்போ வந்து 3:15 கிட்ட ஆகுது. 3:15 ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் வந்து மழை அடமழை பெய்யல, ஆனால் தூரிக்கிட்டே தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் இதே மாதிரி நாளைக்கு வரைக்கும் தூரிச்சுன்னா அவ்வளோதான், எங்கள் ஏரியாலாம் தண்ணி நிறையவே வந்துடும் நினைக்கிறேன். ஸோ அத்தியாவசிய தேவைகளில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் குறையுது. லைக் இந்த தக்காளி, அப்புறம் முட்டை, இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறமா பால் பவுடர் வாங்கி வச்சுக்க சொல்கிறாங்க. கரண்ட் வந்து இப்போதைக்கு நம்ம ஏரியாவில் போகல, பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நைட்டு போயிடலாம். எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணி வச்சாச்சு. பவர் பேங்க் அதுன்னு எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணி வச்சாச்சு. அமேசானில் போட்டு அந்த கேண்டில், அப்புறமா எமர்ஜென்சி லைட்லாம் இன்னும் வரல. நம்ம கிட்ட இருக்கிற பேட்டரி லைட்ஸ் எல்லாத்தையும் வந்து சார்ஜ் போட்டு வச்சாச்சு. அண்ட் இப்போ வந்து போயிட்டு ஒரு கொஞ்சம் இந்த கேண்டில்ஸ் வந்து அமேசானில் போட்டிருந்தா அதுவும் இப்போதைக்கு வராது போல். இந்த மழையில் டெலிவரி பண்ண முடியாது யாராலையும். ஸோ அதனால் கடைக்கு போயிட்டு ஏதாச்சும் கடை திறந்துருந்ததுன்னா போய் வாங்கிட்டு அப்படியே நம்ம ஏரியாவை வந்து ஒரு விசிட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்மால் வந்து காரில் ஆல்ரெடி கிளம்பிட்டார். அப்பா எங்கம்மா? அச்சிச்சோ, அப்பா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கறதுக்கு போயிருக்காரா? உனக்கு எப்படி இருக்கு? மழை நல்லா இருக்கா? இல்லையா? ஏன் மழை பிடிக்கலையா? இல்ல மழையா? சரி, ஓகே. சாப்பிட்டியா? பூவா சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா? சரி, தூங்கலாமா நம்ம? தூங்கலையா அர்ஜுன்? சரி, ஹாய் ஏபி ஃபேமிலி சொல்லு. எல்லாரும் சொல்லு அர்ஜுன். எல்லாரும் சேஃபா இங்க பாருங்க, இங்க பார்த்து சொல்லுங்க. சேஃபா இருங்க. போலாமா?
அர்ஜுனுக்கு அந்த ஹேண்ட் ஃபுட் மவுத்து அந்த இது வந்து ஃபுல்லாக செட்டில் ஆயிடுச்சு மக்களே. இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்குது. அப்புறமா கழுத்தில் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆகிட்டுருக்கு. ரொம்ப பொறியாக இருந்ததெல்லாம் இப்போ அப்படியே சரியாயிட்டுருக்கு. ஸோ ஹில் பி ரெக்கவர்ட் சூன். என்னய்யா என்னாச்சு? வெளியே போகிறோமா? எப்படி இருக்கு நம்ம ஏரியா நிலவரம்லாம்? உடக்கி நிலவரம் நார்மலாக தான் இருக்கு. ஆமா இப்போதைக்கு ஓகே, ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு. இல்லையே இந்த ரோடு இவ்வளோ நீட்டா இருக்கு. இல்ல இந்த ரோடு இவ்வளவு நீட்டா இருக்காதே. உள்ள போக போதான் தெரியும் கப்பலின் ஆழம். இதுல பாக்கலாம்ல. இதுல இங்க இருக்கு வியூ. இவன் கீழேயே பாக்கலாம்லப்பா எவ்வளவு ஆழம் இருக்குன்ட்டு. கீழே இவ்வளவு தரைமட்டம் இல்லையா? பரவாயில்ல, அந்த அளவுக்கு இல்ல. நிலவரம் கலவரமாகல. இங்கேயே ஓப்பன்ல இருக்குப்பா. முட்டைலாம் இருக்குப்பா. முட்டை ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்கிறாங்க அப்படிங்கறத உணர்த்தும் விதமா தான் அந்த வீடியோ இருக்கும் மக்களே. வண்டியை கொண்டு வந்து அழகா பார்க் பண்ணிட்டேன். ஆனா ரைட் சைடுல பார்த்தா தண்ணி டோர் கிட்ட நின்றுட்டு இருக்கு. இறங்குனா நான் வந்து முட்டி வரைக்கும் போயிடும். அதனால நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா சர்க்கஸ் காட்ட போறோம். எஸ், இங்க பாருங்க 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 சாமி சாமி எல்லாரும் பாருங்க சாமி. செருப்பு செருப்பு ஒரு கேடா அப்ப கோப்பா வருங்கல்ல. ஓடு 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 மக்களே. அம்மா பாருங்க குரமாட்டி வித்தலாம் மாட்டோம். அங்க பாரு அம்மா. அம்மா வெளியே இங்கிட்டு இங்க இங்க இருக்காங்க. காசு இல்லம்மா. காசு கொடுறா. என்னதுமா மேல மொட்டை மாடில என்ன இருக்கு? என்னதியா? அப்படியா? இந்த மாதிரி மழை நேரத்துல ஆமா சொல்லு. யாரும் எங்களை மாதிரி இருக்காதீங்க. ப்ரிகாஷனா, சேஃப்டி ப்ரிகாஷனா. என்னப்பா? ஐயோ யோ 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 இரியா இரியா. சரி அதெல்லாம் சரியாயிருச்சு. நீ சொல்லு ஹலோ மக்களே சொல்லு. எல்லாரும் சேஃப்டியா இருங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க. இங்க பாருங்க அந்த நம்மளோட யாருப்பா நீ? உனக்கு நீயே பேர் வச்சுக்கப்பா. என்ன மிருகம் நீ? இந்த குள்ளநரி இங்க பாருங்க, இங்க பாருங்க தாவுது பாருங்க. இந்த மாதிரி மழை நேரங்கள்ல தான் இந்த மாதிரியான வித்தைகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆஹா, எப்படி இந்த மாதிரி வித்தைகள்லாம் உங்ககிட்ட? அது சின்ன வயசுல இருந்தே என் கூடவே வந்தது. பாத்தியா? என்னைய பாரு, என்னைய மட்டும் ரொம்ப சேட்டை பண்றாங்கடா. உங்ககிட்ட தான் வந்திருக்கு போல எல்லா சேட்டையும். என்ன சீட் பெல்ட் போடுவியான். அதுதான் சீட்டாங்கிறான். பாத்தியா என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்துருக்கேன் பாரு. சரி மூட்டு நீயும் போடு. முட்டை மட்டும் தான் கிடைச்சிச்சு. ஐயோ முட்டை மட்டும் தான் இருந்துச்சா? ஹார்லிக்ஸ் பாக்கெட் 5 ரூபாய் பாக்கெட் இருக்கு. சூப்பர்ப்பா மக்களே. ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டோம். ஆமாங்க, தக்காளியை வந்து ஆன்லைன்ல தேடி பார்த்தோம். எங்கேயுமே அவுட் ஆஃப் நாட் அவைலபிள்ட்டாங்க. அப்புறமா வெளியே வந்து பார்த்தா அங்கேயும் அவைலபிள் தான். அதாவது அங்கேயும் அவைலபிள் இல்லன்ட்டாங்க. இல்ல ஆமா, இப்போ கொஞ்சம் மெயின் ரோடுக்கு வந்து பார்த்தோம்னா இருக்கு. நல்லா தங்க மாதிரி தெரியுது தக்காளி. வாங்கிட்டு வாங்க. ஒரு பாட்டு பாட அப்பாக்கு. பாட்டி பாட்டி கதை கேளு பாட்டி. அந்த பாட்டு தானே அது. வேற பாட்டு பாடுங்க. வேற என்ன பாட்டு பாடுவீங்க? இந்த மலைக்கு உனக்கு என்ன பாட்டு பண்ணும் போல இருக்கு? இந்த மலையை ஃபீல் பண்ணி ஒரு பாட்டு பாடு பார்ப்போம். இந்த மலைக்கு நல்லா தூக்கம் தான் வருது. அர்ஜுன் உனக்கு ஏபிசிடி தெரியுமா? வேணாமா? சொல்லு அர்ஜுன். அது என்னது? அது பில்டப்பூவா? பூவா? கூப்பிடு வா வா சொல்லு. வந்துடுச்சு. ஏன்பா இன்னைக்கு ரெட் அலர்ட் தானே சென்னைக்கு? அப்புறம் இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே தானே எல்லாருக்கும்? ஆமா கவர்மெண்ட் ஹாலிடேவான்னு தெரியாது. ஆனா ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இதெல்லாம் லீவு. என்னப்பா சொல்ற? அப்ப ஏன்பா ஒயின் ஷாப்லாம் ஓபன்ல இருக்கு? ஒயின் ஷாப்புக்கு எப்பறம் லீவ் விடுவாங்க? ஏன்பா பள்ளி குழந்தைகளுக்கு மட்டும் விடுமுறை விடுறீங்க, இந்த குழந்தைகளுக்கு விடுமுறை விட மாட்டீங்களாப்பா? குழந்தைங்களுக்கு விடுமுறை விடுவாங்க.
விடுவாங்க. ஆனா அடிக்கிற மழையில அந்த குழந்தைங்க விடுமுறை விடுமா? ஏன்பா என்னப்பா அதுவும் கரெக்ட் தான். லீவ் விட்டாலும் வந்து கடை வாசல்ல நின்னுக்கிட்டே அடிக்கிற மழைக்கு நாங்களே வாங்கிட்டு ஒண்ணு போட்டு தூங்கலான்னு பார்த்தா பாவீங்களா குழந்தைகள்லாம் உங்களுக்கு சாதாரணமா போச்சுல. சொல்லுங்க என்னப்பா இருந்துச்சா? வா வா உள்ள வா. பால் மட்டும் கிடைக்கல. பால் மட்டும் எங்கேயுமே கிடைக்கலையா? காலையில 100 பாக்கெட் போட்டாங்களா, 100ம் காலையில போயிடுச்சாம். அச்சச்சோ. அப்ப காலையில வந்தா கிடைக்குமா? நாளைக்கு காலையில வந்தா கிடைக்கும். ஓகே. தக்காளி இங்க 89 ரூபீஸ் தான். அப்படியா? சரி பால் பொடி அந்த மாதிரி எதனா? இல்ல அதுவும் இல்லையா? ஃபுல்லா காலி. ஐயோ அதுகோ பாத்தியா அவன. அர்ஜுன் இன்னைக்கு வந்து பால் குடிக்க மாட்டாரு. அர்ஜுன் வந்து நிங்கா பாய் ஆக போறாரு இன்னைக்கு. இல்ல அர்ஜுனுக்கு மட்டும் நான் ஒரு பாக்கெட் பால் பதுக்கி வச்சிருக்கேன். டடன் டங். அப்ப ஒரு 1/2 லிட்டர் பாக்கெட்ல 1 லிட்டர் தண்ணியை கலந்துற வேண்டியதுதான். ஆமா கலந்து நாளைக்கு வரைக்கும் 10 வாட்டி சூடு பண்ணி வைக்க. அர்ஜுன் சதி நடக்குதியா உனக்கு இந்த வீட்டுல? பாலிடிக்ஸ். ஸோ மக்களே இந்த வீடியோ வந்து 6 மணிக்கு தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கே எங்களோட நிலவரத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே என்னதான் வந்து பெரிய மழை பெய்யுது ரெட் அலர்ட்டாக இருந்தாலுமே டிராஃபிக்கு பஞ்சம் இல்லாமல் தான் இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லை, நம்மள மாதிரியே முன்னாடியே சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணாமல் இருந்தவங்களாம் இப்போ தான் வந்து வெளியே வந்து நிறையா வாங்குறக்காண்டி அங்கங்கேயும் வராங்க. மற்றவங்க சும்மாவே வந்து டீ குடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டுலாம் போகிறாங்க. ஸோ மருந்தகம் ஏதோ மாத்திரை வாங்கணும். எப்படி ஞாபகப்படுத்துறேன் பார்த்தியா? கரெக்டாக இருப்பேன் நான்லாம். அப்புறம் நம்மளை தான் அனுப்புவாங்க அடுத்து. நம்மளால வர முடியாது இப்போ அந்த குறுக்கோழி காரணம் நம்ம படுத்துக்கிட்டோம். இங்கெல்லாம் துளசி செடி நல்லா பீறிக்கிட்டு வளருது சரியா. தெரு ஓரம் தான் இருக்கு, எல்லாரும் தொடுவாங்க, வெயிலும் அடிக்கும், பத்தா கோசலுக்கு சிகரெட் அடிச்சு ஊதுவாங்க, அப்புறமா பீடா போட்டு துப்புவாங்க. எவ்வளவு வேலை நடந்துமே அந்த துளசி செடி அப்படி இருக்கு. ஆனா நம்ம வீட்டுல பார்த்து சுத்தமா இது என்னென்ன நேரத்துல எல்லாம் தொடக்கூடாது, குளிக்காம அந்த துளசி செடி தொடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பக்குவமா பத்து வளர்த்தாலும் காஞ்சி கருவாடை போயிடுது. ஸோ மக்களே இதோட இந்த வீடியோ வந்து முடிவுக்கு வருது. ஸோ நெக்ஸ்ட் நாளைக்கு தான் பெரிய ஒரு இது இருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தான் ரெட் அலர்ட். ஆக்சுவலா இன்னைக்கு ரெட் அலர்ட் கிடையாதான். கேட்டேன் அந்த அண்ணங்கிட்ட. நாளைக்கு தான் ரெட் அலர்ட். இன்னைக்கு வந்து கனமழையாம், நாளைக்கு மிக கனமழையாம். ஸோ அப்போ இன்னைக்கு ஃபுல்லாவே சதன்னு இந்த மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. எக்ஸ்ப்ளோர்லாம் பண்ணி ஆமா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் இப்பயே எல்லாத்தையுமே தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டோம். ஒருவேளை 6 மணிக்கு சென்னையில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு காலைல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. முடிஞ்சா இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கோங்க. நேற்று வாங்காதவங்க. ஆமா ஆமா தூங்கிருங்க பேசாம. நாங்களும் இப்போ போயிட்டு மெடிக்கல் ஷாப் போயிட்டு தலைவலி மாத்திரை, சளி மாத்திரை, அதுக்கப்புறமா அமிர்தாஞ்சன் இதெல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸே நீங்க வாங்கி, அதாவது மெடிக்கல் என்னதுப்பா அது சப்ளிமெண்ட்ஸ், அதெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்டு கிட் மாதிரி நமக்கு தேவையான மாத்திரைகள், தலைவலி காய்ச்சல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்தான் செய்யும் வீட்டுல. ஏன்னா குளிர் அடிக்கிற குளிரை பார்த்தா கொடைக்கானல் போன மாதிரி தான் இருக்குது. அதனால எல்லாருமே சேஃபா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே சேஃபா இருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. இல்லன்னா சேஃபா இருந்துக்கங்க. என்னப்பா சொல்ல முடியும், நம்மளால ஆறுதல் தான் சொல்ல முடியும் இந்த நேரத்துல. ஏன்னா நமக்கே நாளைக்கு என்ன நிலைமை, நமக்கு ஆறுதல் சொல்ல 2 பேரும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணிருங்க. அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து நம்ம சென்னை நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்க நிலவரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படி சொல்லி சென்னை நிலவரத்தை பத்தி கிடையாது. எங்க நிலவரம் நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். அண்ட் அந்த பிராங்க் வீடியோ வந்துட்டு அடுத்து எடிட் பண்ணி கொஞ்சம் டைம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு 2 நாள் கழிச்சு வந்துடும். பார்ட் 2 வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, கண்டிப்பா வரும். ஸோ ஸ்டே டியூன்ட் அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல். பாய் பாய். இங்க பார்த்து சொல்லு பாய் பாய். சிரிச்சிட்டே சொல்லு. ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு இருக்கான். ஒருத்தனை கூட காணோம். மக்களே அடிக்கிற மழையில என்ன அர்ஜுன் ஒருவேளை அடி இருக்கு பாரு ஒண்ணு. யோ உனக்கு கொடுக்கறதுக்கு இல்லையா? நம்ம ஏரியா ஸ்ட்ரீட் பாய்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பாவம்ல. ஏன்பா ஒருவேளை இந்த பக்கத்துல வந்து வேலை நடக்குதுல்ல, வடக்கு நண்பர்கள் கொத்தனார் வேலை பாக்குறாங்க. இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ் மொத்தமா ஒண்ணு கூட கூப்பிட்டு வரலையே, எனக்கு இன்னும் டவுட்டா இருக்குப்பா. அதுங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி கூப்பிட்டு அதுங்களே சாப்பாடு ஆக்கி இருப்பாங்களோ? அந்த அளவுக்கு அப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒண்ணு கூட காணுங்க. யோ நீ ஏன் கோச்சிக்கிட்டு இருக்கிற?
அப்பா உனக்கு வேற பிஸ்கட் வச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல ஸ்ட்ரீட் டாக்ஸ், அவங்களுக்கு போடுவோம். பறவைகள்லாம் இந்த வந்துட்டாங்கல்ல. கதவு திறக்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரமா அவனுங்க ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. இந்த வா வா. இங்க பாரு அழுது வளர்க்குறாங்கல்ல அவங்க வந்து யாரு சாப்பாடை சாப்பிடலாமா வேணாமான்ட்டு யோசித்துக்கிட்டே வந்து 2 பிஸ்கட் தூக்கிட்டு போயிட்டான்பா. அந்த இன்னொருத்தனுக்கும் பாதி வச்சிருக்கான். உனக்கு தான்டா சாப்பிட்றா. ஐயோ அதான் எல்லாம் மழைக்கு ஒதுங்கி போய் அந்த கட்டடத்துல போய் உட்காந்துருப்பாங்க நினைக்கிறேன், இந்த வேலை பார்க்குற இடத்துல. ஆமா ஆமா பிஸ்கட்டை பதுக்குறான், சாப்பிடல, உள்ள எடுத்துட்டு போய் வைக்கிறான். புரியுதா? அந்த பாரு எடுத்து போறேன் பாரு. ஒன்னொன்னா இது நிறைய பேர் இருக்காங்கப்பா. எல்லாரும் உள்ளதான் இருக்காங்களோ. நம்மள மாதிரி ஏதோ ஒரு நல்ல உள்ளம் அவங்களுக்கு வந்து பாரு, கதவை திறந்து விட்டு எல்லாரும் மொத்தமா உள்ளதான் இருக்காங்க. நான் மொத்தமா வச்சுட்டு வந்துடுறேன். மேரி பிஸ்கெட்டுக்கு மக்கள் இந்த மழை நேரத்தில் நம்ம எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருப்போம். இவங்களுக்குலாம் வந்து சாப்பாடு போடுறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. நம்ம ஏரியாவில் அவங்க வீட்டில் ஃபுல்லாக எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்து உள்ளே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் யாராச்சும் இந்த மாதிரி இடம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் இருந்தாங்கன்னா நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ மக்களே, இதே மாதிரியே உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஸ்ட்ரீட் நண்பர்கள்லாம் இருப்பாங்க. நிறைய டாக்ஸ்லாம் இந்த நேரத்தில் வந்து ரொம்ப அவதிப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தண்ணி இந்த நேரத்தில் தேவைப்படாது. இந்த மாதிரி பிஸ்கட்டோ இல்லை எதனா சாப்பாடு மீந்துச்சுன்னா உங்களுக்கே இருக்காது. ஏன்னா பிஸ்கட் பாக்கெட் எக்ஸ்ட்ரா வெளியே போகிறவங்க அந்த மாதிரி வாங்கி போடுங்க. முடிஞ்சால் செய்யுங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. அவ்வளோதான். வா போகலாம். உன் பிள்ளை இப்போ என்ன தெரியுமா பண்ணா, இந்த பிஸ்கெட்டுக்கு இப்போ எவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்தால, இங்கே அழுதுட்டே நின்று அந்த கார்னர்ல செக்யூரிட்டி தாத்தா வந்துட்டு என்னாச்சு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறான். அப்படியே ஒன்றும் இல்லை, பூனை போது கீழே அர்ஜுன் பூனை. ஏ வா குட்டி பூனை. என்னது அர்ஜுன்? பூனையா? பூனை எப்படி கத்து அர்ஜுன்? சரி வா வா. தொடக்கூடாது கீழே வா.